ஹெல்த் சமூகம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்துல லட்சக்கணக்கான மக்கள் ஆஸ்துமா நோயால பாதிக்கப்பட்டு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு வராங்க. இந்த ஆஸ்துமா நோய் அப்படின்னா என்ன, இது எதனால ஏற்படுது, இந்த நோயினுடைய தன்மைகள் என்ன, இது வர காரணங்கள், இதனுடைய அறிகுறி, இப்படி ஆஸ்துமா இருக்கும்போது அந்த நோயாளிகள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பல விஷயங்களை இந்த வீடியோ மூலமா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஸ்துமா நோய். இந்த நோய் முன்னெல்லாம் மழை காலத்துல பனி காலத்துல தான் மக்கள் கிட்ட அதிகமா காணப்பட்டது. ஆனா இப்போ உலகத்துல இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஆஸ்துமா நோயால பாதிக்கப்பட்டுட்டு வராங்க. இது இப்போ எல்லா பருவ காலமும், அதாவது மழை பனின்னு கிடையாது, எல்லா பருவ காலங்கள்லயும் மக்கள் இந்த ஆஸ்துமாவால பிரச்சனைய அனுபவிச்சுட்டு தான் வராங்க. ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த பிரச்சனை மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடிய அளவுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா கூட மாறுது. இந்த ஆஸ்துமா நோயானது வெறும் ஆஸ்துமா அப்படின்னு மட்டும் கிடையாது, இழுப்பு நோய், இரைப்பு நோய், சுவாச நோய், காச நோய், இது போன்ற பெயர்லையும் அழைக்கப்படுது. முதலாவது ஆஸ்துமானா என்ன அப்படின்றத பார்க்கலாம். மனிதனுடைய சுவாச கோளங்கள்ல ஏற்படும் சுருக்கத்தாலையும் இறுக்கத்தாலையும் நெருக்கத்தாலையும் போதிய ஆக்சிஜன் நம்ம நுரையீரல்ல நுழைய முடியாத ஒரு நிலை ஏற்படும். இதனால நல்ல நிலையில இருக்கும் ஒருவர் லேசா இரும்ப ஆரம்பிச்சிட்டாலே போதும், தொடர்ந்து மூச்சு திணறல் உண்டாகும், மூச்சு விட முடியாம மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாவாங்க. இந்த மாதிரி சுவாச கோளங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனையால மூச்சு விட முடியாம பெரிதும் சிரமப்படுறவங்க செயற்கையா இழுத்து சுவாசம் பெறுவாங்க. அப்போ மூச்சு உள்ளிழுக்கும் போதும் வெளியில விடும் போதும் விசில் ஊதுறது போல ஒரு சத்தம் ஏற்படும். இததான் ஆங்கிலத்துல வீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய அடிப்படை தேவையே மூச்சு தான். இந்த மூச்சு வாங்கவே சிரமப்பட்டா ஒரு மனிதன் அடையும் தொல்லை துன்பங்களை நம்ம சொல்லிதான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல. மார்புல சளி உண்டாகும், அது வெளியேறாம இறுக்கி கட்டும் போது அது உறைந்து மார்பகத்தை அடைத்துக் கொள்ளுது. எனவே உடலானது சளியை வெளியேற்ற நுரையீரல் இருமலை இதை உண்டாக்கி அதன் மூலமா சளியை வெளியேற்றுகிறது. இதனால நோயாளிக்கு சிறிது சௌகரியமும் ஏற்படுது. அடுத்ததா இந்த ஆஸ்துமா நோய் வர காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆஸ்துமா நோய் சிலருக்கு அலர்ஜினால ஏற்படும், இன்னும் சில பேருக்கு அலர்ஜி இல்லனாலும் ஏற்படும். இந்த நோயானது பரம்பரை ரீதியாக கூட ஏற்படலாம். அதாவது குடும்பத்துல அப்பா அம்மா இவங்க மூலமா கூட இந்த நோய் வரலாம். இல்லையா அவங்களுக்கு முன்னோர்கள், அதாவது அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்திருக்கும். அந்த மரபணு ரீதியா கூட இந்த நோய் ஏற்படலாம். மேலும் இந்த நோய் சுற்றுப்புற சூழல் மாசுபடுவதாலும், நாம சாப்பிடுற சாப்பாட்டுல கலக்கப்படும் ரசாயன கலப்புகளினாலும், வாகனங்களிலிருந்து வெளியேறும் நச்சு புகையினாலும் ஏற்படும், கலப்படமான உணவுகளால கூட ஏற்படும், மனிதர்கள் தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தா கூட இந்த ப்ராப்ளம் ஏற்படும். அதை விட முக்கியமா அளவுக்கு அதிகமா மாத்திரைகளை சாப்பிடுறதுனால கூட இந்த நோய் ஏற்படும். அடுத்ததா இந்த ஆஸ்துமா நோயின் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்ல எந்த காலங்கள்ல வரும் அப்படின்றதும் யாருக்குமே தெரியாது. அவங்களுடைய உடல்நிலை, அந்த காலநிலை, இது எல்லாமே பொறுத்துதான் இந்த ஆஸ்துமா நோய் வேறுபடுது. ஒவ்வொரு முறையும் ஆஸ்துமா நோய் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட காலத்துல அதிகமான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஆஸ்துமாவினால சிலருக்கு மூச்சடைப்பு மட்டுமே ஏற்படும், சிலருக்கு இருமல், இழுப்பு பயங்கரமா இருக்கும், லேசான தும்மல், மூக்கடைப்பு, மூக்குல நீர் ஒழுகுதல், இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் தான். சிலருக்கு கண் நல்லா சிவந்து காணப்படும், வயிறு உப்பசமா இருக்கும், மலச்சிக்கல் அல்லது பேதி, இந்த மாதிரியான தொந்தரவுகள் சேர்ந்து காணப்படும். சில ஆஸ்துமா நோயாளிகளுக்கு நெஞ்சில அழுத்தம் போன்ற உணர்வு ஏற்படும். இது சில நிமிடங்கள் முதல் சில நாட்கள் வரை கூட நீட்டிக்கும், தொடர்ந்து கூட இருக்கவும் வாய்ப்பிருக்கு. ஆஸ்துமா தீவிரமா இருக்கும் போது நோயாளிகள் அதிகமா பேசவே முடியாது. இப்ப நாம இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யும் போது, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணும் போது உங்களுக்கு ஒவ்வாமை அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் வந்துச்சுன்னா அந்த விஷயத்தை நீங்க செய்யவே கூடாது, அதை அப்படியே நீக்கிடணும். அளவுக்கு அதிகமான உடற்பயிற்சி செய்யக்கூடாது, நைட்ல அதிகமா சாப்பிடக்கூடாது, புகையிலை போடுறது, புகை பிடிக்கிறது, இது போன்ற தீய பழக்கங்களை உடனடியா கைவிடணும். மழையில நனைதல் கூடாது, பனியில திரியக்கூடாது, மாசு, புகை, தூசு, ஒட்டடை, ரசாயனம், இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து நீங்க தள்ளியே இருக்கணும். ஆஸ்துமா எந்த செயலால உண்டாகுதோ இல்ல ஆஸ்துமாவை அதிகரிக்குதோ அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க செய்யவே கூடாது. அடுத்ததா ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். உணவு விஷயத்துல மிகவும் கவனமா இருக்கணும், அஜீரணம் ஏற்படாம பாத்துக்கணும், காற்றோட்டமான சூழ்நிலையில தான் நீங்க இருக்கணும். இழுப்பு ஏற்பட்டா கை கால்கள்ல நல்லா சுடுநீர் வச்சு ஒத்தடம் கொடுங்க,
இதனால உங்களுடைய வலி கொஞ்சம் குறையும். உணர்ச்சி வசப்படாம மன அழுத்தம் எதுவுமே இல்லாம நீங்க பாத்துக்கணும். ஆஸ்துமா நோயாளி எளிதான உணவுகளை, சூடான உணவுகளை உட்கொள்ளணும். கண்டிப்பா மூச்சு பயிற்சி, ஆசன பயிற்சி இது எல்லாத்தையுமே நீங்க செய்யணும். உணவுகள்ல இஞ்சி, தூதுவளை, துளசி, ஓமம், சுக்கு, மிளகு இது எல்லாமே அதிக அளவுல சேர்த்துக்கணும். ஆஸ்துமா நோயால எல்லா பருவங்கள்லயும் உங்களுக்கு தொந்தரவு இருந்தாலும் உயிருக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ஆனா இதன் மூலமா மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படும் போது இதை நாம ஈஸியா விடாம ரொம்பவே கவனமா பாத்துக்க வேண்டியது அவசியம். சோ வீவர்ஸ், இன்னைக்கு நாம ஆஸ்துமா நோய்னா என்ன, இதனுடைய தன்மைகள், இது வர காரணம் என்ன, அறிகுறிகள், இந்த நோய் இருக்கும் போது என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன். இத பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல ஹெல்த் டிப்ஸை தெரிஞ்சுக்க நம்ம ஹெல்த் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.